தோல்விகளே இல்லாத, கஷ்டங்களே இல்லாத ஓர் வாழ்க்கை கிடைப்பதும், தனது கனவுகளெல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் நனவாவதும் இங்கு யாருக்காவது சாத்தியமா? நிச்சயம் இக்கேள்விக்கு பலரது பதில் இல்லை என்பதாகவே இருக்கும். ஆனால் அவை சாத்தியம் என்பதை இங்கிருக்கும் சில மனிதர்களே அறிவார்கள். அவர்களே உன் கண்முன்னே வெற்றியாளர்களாக வலம் வருகின்றார்கள். நண்பா, நிச்சயம் உனது வாழ்வை உன் மனம் விரும்பியது போல உன்னால் கட்டமைக்க முடியும். உனது எதிர்காலத்தை கஷ்டமே இல்லாத சொர்க்கமாக உன்னால் உருவாக்க முடியும். அதற்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் முதலில் உனக்கு என்ன வேண்டும் என்பதை தெளிவாக கண்டறிந்து அதை ஆழமாக உன் மனதினுள் பதித்து ஓர் இலக்கை உருவாக்க வேண்டும். பின்னர் உனது தனித்துவம் என்ன, திறமைகள் என்ன, எந்தெந்த துறைகளில் எவ்வாறான வேலைகளை செய்வதில் உனக்கு ஆர்வம் உண்டு என்பதை கண்டறிய வேண்டும். அத்துறைகளில் தொடர்ந்து உனது திறமைகளையும் அனுபவத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். காலங்கள் நகர நிச்சயம் அந்த அனுபவம் உனது மனதில் உள்ள இலக்குகளை அடைவதற்கான பல்வேறு வழிகளையும் வாய்ப்புகளையும் உன் முன்னே கொண்டு வரும். அவ்வழிகளில் நீ விரும்பியதொன்றை தெரிவு செய்து அதில் கடுமையாக உழை. மனம் தளராமல் போராடு. நிச்சயம் இது கடினமான பாதைதான். சில வருடங்கள் இப்பாதையில் நீ கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஆனால் அச்சில வருடங்களையும் நீ கடந்து விட்டால் தோல்விகளோ கஷ்டங்களோ இல்லாத ஓர் மகத்துவம் மிக்க வாழ்க்கை உனக்காக காத்திருக்கும். அவ்வாழ்க்கை நீ கேட்கும் பணத்தையும் புகழையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் ஒரு சேர உனக்கு தரும். எனவே நம்பிக்கையோடு களத்தில் இறங்கு.